சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வரக்கூடிய ஒரு செய்தியை தற்போது பார்க்க நேரிட்டது. ரொம்ப கவலையான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழை பயன்படுத்தி அவங்க திணிக்கிற பொய்கள். இவங்க நெஞ்சில் என்ன நீதியை வச்சு பேசுகிறாங்கன்னு தெரில. ஒரு தேவையில்லாத விடயத்துக்கு ஈர வெங்காயத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்கு என்னென்னலாம் பொய்யா பேசுகிறாங்க. அதுவும் ஒரு பெண்மணி பேசுகிறாங்க, சிறந்த தமிழ் பேச்சாளரும் கூட. ரொம்ப கட்டமான விஷயம் என்னென்னா, இவங்க எல்லாம் எப்படி இந்த சமுதாயத்தில் இப்படி வகை வகையாக பொய் சொல்ல முடியுதுன்னு நினைக்கவே முடியல. இந்த எப்படி சொல்கிறது, பிள்ளையங்கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவான்னு சொன்ன மாதிரி தேவையில்லாத காரியங்களை எல்லாம் கொண்டு திணிக்கிறது ரொம்ப கொடுமை. வைக்கம் வீரராக இருந்ததுனால அவர் முலை வரிக்கு எதிராக போரிட போனார். வைக்கத்தில் உள்ளாடை, பெண்கள் மேலாடை அணிவதும் உள்ளாடை அணிவதுக்கும் முக்கியமான காரணம் ஈர வெங்காயம்தான் சொல்லிக்கிட்டு இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கேவலமாக இருக்குது. ஒரு பெரும் சமூகத்தில் இவர் தான் கொண்டு வந்தார்னு சொல்லிட்டு பொய்யை சொல்லி திணிக்காதீங்க. எங்கள் ஊரில் தாலி அறுத்தான் சந்தைன்னு ஒன்று இருக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்தில். அந்த வரி எங்கே இருந்தது, அந்த வரி எந்த காலகட்டத்தில் இருந்துன்னு கூட தெரியாமல் இன்னும் இருக்கிறீங்க. பைக்கத்தில் இருக்கிறவன் நீங்கள் பேசுகிறத கேட்டான்னா ட்ரெயின் ஏறி உங்களை அடிப்பான் டிக்கெட் எடுத்து. சரியா? கொஞ்சம் பார்த்து நிதானமாக யாரை எப்படி பேசுகிறீங்க, எதுக்காக இப்போ கொண்டு அந்த கட்டையை கொண்டு இங்கே போடுறீங்கன்னு தெரில. கன்னியாகுமரி மாவட்டத்தில் புயல் வந்துச்சு. புயலில் இறந்தப்ப இந்த மக்கள் தன்னெழுச்சியாக தாங்களாகவே எழுந்து தங்களுடைய தேவைகளை முதல்ல நிவர்த்தி பண்ணிட்டாங்க. இன்னும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த புயலினால் நடந்த பாதிப்புக்கு யாருக்கும் நிலுவைத் தொகை, அதாவது என்னென்னா இழப்பீடு, நிலுவைத் தொகை கூட வழங்க முடியாத அளவில் தான் இருக்கு. இன்னும் நீங்கள் ஏதோ ஒரு கட்டத்தை கட்டி உங்களுக்குன்னு ஒரு தேவையில்லாத ஒரு சிந்தனையை புகுத்தி தேவையில்லாத கருத்துக்களை கொண்டு புகுத்திருக்கீங்க. இதெல்லாம் சரியில்லை. பெண் என்ற பேராளுமை இங்கே எல்லாத்தையும் ஆக்குனதும் அழித்தலும் எல்லாத்துக்குமான செயலும் உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க.